ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம பைக் மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த லாக்டவுன் அதுமா யாரும் வெளில போக மாட்டோம்னு நினைக்கிறேன். எசென்ஷியல்ஸ்க்கு மட்டும் போங்க, மற்றபடி யாரும் வெளில போகாதீங்க. இப்போ நம்ம லாக்டவுன் டைமில் வந்து என்னென்ன பண்ணி நம்ம பைக்கை வந்து டேமேஜ் ஆகாமல் பார்க்க முடியுமோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாமே சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். லெட்ஸ் கோ. பார்த்தீங்கன்னா பைக்கில் சென்டர் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுறது, இதனால் 2 பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டயர் மேலே ஆக்ட் ஆகிற லோடு வந்து கம்மியாகும். செகண்ட் வந்து இன்ஜின் பேனில் ஆயில் ஈவனாக ஸ்டே ஆகும். செகண்ட் டிப் என்னென்னா, நம்ம ரொம்ப நாள் பைக் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா டிஸ்க் பிரேக் ஆயில் வந்து ஸ்டக் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ டிஸ்க் பிரேக் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக 3 days ஒன்ஸ் ஆகுது 5 to 10 times பிரேக் லிவர் ஆப்ரேட் பண்ணுறது நல்லது. தேர்டு டிப் என்னென்னா, செயினில் வந்து செயின் லூப் அப்ளை பண்ணுறது. இது வந்து செயின் வந்து ரஸ்ட் ஆகிறதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும். அண்டு கிளச் லிவர் அண்ட் கியர் பெடல்லையும் இது யூஸ் பண்ணலாம். கியர் ஷிஃப்ட் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஃபோர்த்து டிப் என்னென்னா, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஐடலில் வர்றது. இதில் 3 பெனிஃபிட்ஸ் இருக்குது. பேட்ரி ட்ரை ஆகிறதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும், இன்ஜின் வார்ம் ஆகும், நல்லா ஆயில் சர்க்குலேட் ஆகும் இன்ஜின்குள்ளே. எஃப்ஐ பைக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபியூவல் பம்பில் வந்து ஃபியூவல் ஃப்ளோவில் இருக்கிறதுனால ப்ராப்ளம் எதுவும் வராது. ஃபிஃப்த்து டிப் பார்த்திங்கன்னா, பைக் வந்து சென்டர் ஸ்டாண்டில் வச்சு ஃபஸ்ட்டு கியரில் மினிமம் 5 minutes ஆகுது ரன் பண்ணால் ரியர் டிஸ்க்லேருந்து வர அனாயிங் சவுண்டை வந்து அவாய்ட் பண்ணலாம். டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெய்னி சீசனில் பைக் டிக்கியில் வந்து டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறத அவாய்ட் பண்ணலாம். வாட்டர் ஃப்ளோ ஈஸியாக இருக்கனால டாக்குமெண்ட் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. 5th டிப் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸ்கூட்டி தான். ஜஸ்ட்டு சென்டர் ஸ்டாண்ட் போட்டுட்டு இன்ஜினை வந்து ரன் பண்ணாலே போதும். கியர் பைக்ஸ் மாதிரி ப்ரொசீஜர்ஸ் எதுவுமே தேவையில்லை இதுக்கு. 8th டிப் ஃபார் கார்பரேட்டர் பைக். ஃபியூவல் நாப் வந்து ஆன்லேயே இருந்துச்சுன்னா கார்பரேட்டருக்கு ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும், அதனால் ஓவர் ஃப்ளோ ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ ஃபியூவல் நாப்பை ஆஃப் பண்ணிடுங்க. லாஸ்ட் டிப் என்னென்னா, இஃப் பாசிபிள் இன் லாக்டவுன் பைக் எடுத்துகிட்டு சும்மா ட்ரிப் போயிட்டு வாங்க நியர்பையில். எதுக்குன்னு கேட்டால் சஸ்பென்ஷனுக்கு வந்து ஒரு மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ், வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குவாரிஸ் ஆர் வெல்கம். சஜஷன் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்யூ.